வாந்தி எடுத்துக்கிட்டு நோக்கு போகுது பாரு. வாயில் எப்போ பாரு வாந்தி எடுத்து பூச்சு நம்ம குட்டி என்ன சிரிப்பு வருதா? வருதா? என்ன சிரிப்பு வருது? ராங்கு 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 ஆடுச்சு என்னது அம்மா அச்சனை பண்ணு ஆடுச்சுல அச்சை பண்ணது ராங்கு ராங்கு பூச்சா பூச்சி பூச்சானே பூச்சா அம்மா பூச்சா பூச்சா நாத்தம் பூச்சி பூச்சி பிள்ளை அடிச்சது பூச்சு அல்ல பூச்சி வருது அம்மா பூசு ஒரே காலத்துக்கு ஆறு செல்லதுக்கு அம்மா செல்லம் நாச்சு பண்ணு நாச்சு பண்ணு நாட்டு காப்பி ஆடு நாட்டு காப்பி Nasanya. Nasanya.